and hi everyone, welcome to my channel A Time with Hasna. இன்னைக்கு நம்ம பயனுள்ள விஷயமா என்ன பார்க்க போறோம்னா சளி, நெஞ்சு சளி, இருமல் இதுக்கெல்லாம் தேவையான மருந்து நம்ம எப்படி தயார் பண்ணுறதுங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம சூழ்நிலை கோவிட் டைமாக இருக்குது. இப்போ நம்மளுக்கு சளி பிடிச்சாலும் சளி இருமல் காய்ச்சல் இதெல்லாம் இருந்தாலே நம்மளுக்கு கோவிட்னு முடியிடுறாங்க. சளி நம்மளுக்கு சளி பிடிச்சிருந்தா அது சீக்கிரமே நம்மளை விட்டு குணமாகறதுக்கு உண்டான மருந்தை எப்படி தயார் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். நம்ம ஹாஸ்பிட்டல் மருந்து சாப்பிட்டாலும் கூட இந்த மருந்தை இந்த நாட்டு மருந்தை நம்ம வீட்டில் செஞ்சு நம்ம ஃபேமிலியில் எல்லாருமே குடிக்கலாம். சின்ன பிள்ளைங்க 4 வயசு பிள்ளையிலேருந்து நம்ம எல்லாருமே குடிக்கலாம். நல்ல மருந்துங்க. 3 நாள் நீங்கள் யூஸ் பண்ணால் போதும். வாரத்தில் 3 நாள் ரொம்ப சளி அடிக்கடி பிடிக்கிறவங்களா இருந்தால் வாரத்தில் 3 நாள் இதை குடிச்சிங்கன்னா ரொம்ப நீங்கள் நல்ல பலனை நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு சளியெல்லாம் வந்துடும். இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்க ஒரு 7 பேர் 8 பேர் குடிக்கலாம். அந்த தண்ணியை நம்ம தயார் பண்ணி குடிக்கலாம். வாங்க, இது நீங்கள் நிஜமாகவே நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இதோட பலன் தெரியும். எங்கள் வீட்டில் நாங்கள் இது தான் சாப்பிட்றோம். வாரத்துக்கு 3 நாள் நாங்கள் சாப்பிட்றோம். இந்த தண்ணியை நாங்கள் குடிச்சிக்கிறோம். எங்கள் வீட்டில் இந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க, எல்லாருக்கும் நாங்கள் கொடுக்குறோம். இப்போ வாங்க, நான் அந்த மருந்தை காட்டுறேன். பாருங்கள், இஞ்சி, மிளகு, மஞ்சத்தூள், மிளகு, பூண்டு, இது கற்பூரவள்ளி இலை, இது குப்பைமேனி கீரை, இது துளசி இலை, வெத்திலை, கிராம்பு, இந்த பெரிய சைஸு இந்த லெமனு. இந்த லெமன் நம்ம சின்னதாக ஒரு 8 பீஸாக வெட்டி, இந்த ஒரு லெமன் தான், ஆனால் நம்ம 8 பீஸாக வெட்டி இதை போடலாம். இந்த பூண்டு, இந்த இஞ்செல்லாம் நம்ம தட்டி போடணும். அந்த இஞ்சி தட்டுற குலவி இருக்கும்ல, அதில் தட்டி நீங்கள் ஆட் பண்ணிக்கிடலாம். இந்த கிராம்பு, இந்த மிளகுலாம் நீங்கள் தட்டி போட்டு, இந்த இலையெல்லாம் கொஞ்சம் சின்ன சைஸாக இப்படி, இந்த பாருங்கள், இந்த சின்ன சைஸாக இப்படி நம்ம இப்படி கிள்ளி இந்த அளவுக்கு நம்ம தண்ணியில் போட்டு நம்ம நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதித்து இது மஞ்சள் கலரில் இருக்கும். அந்த மஞ்சத்தூளும் நம்ம ஆட் பண்ணிக்கிறணும். வெத்திலையில் நம்ம கையிலே பிச்சு போடலாம். இந்த துளசி இலை, அந்த குப்பைமேனி கீரை எல்லாமே நம்ம கையிலே பிச்சு போட்டு நல்லா கொதிக்க வச்சு நம்ம இதை கொஞ்சம் ஆற வச்சு லேசான பதத்தில், லேசாக நம்மளுக்கு அந்த சூடு தாங்குகிற பதத்தில் நம்ம இதை குடித்தோன்னா நல்ல பலனை நீங்கள் பார்க்கலாம். இப்போ நான் இந்த தண்ணியை கொதிக்க வைக்கிறதுக்கு இந்த இலையெல்லாம் ஆட் பண்ணிட்டேன். வெத்தலை, குப்பைமேனி கீரை, துளசி இலை, கற்பூரவள்ளி இதெல்லாம் நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நான் லெமனு சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணுறேன். பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி நான் தட்டி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகு நான் தட்டி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். கிராம்பு ஆட் பண்ணலாம். இப்போது நம்ம இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க வைக்க போகிறேன். இப்போது இதை நான் கொதிக்க வச்சுருக்கேன். நம்ம இது நல்லா கொதித்த பிறகு கொஞ்சம் நம்ம அடுப்பை ஸ்லோ பண்ணி வச்சிடணும், சிம்மில் வச்சிடணும். அப்போ சிம்மில் வச்சு அதை நம்ம கொதிக்க விடணும். தண்ணி கொஞ்சம் வற்றின பிறகு தான் நம்ம குடிக்கணும். ஸோ நான் இது எப்படி, எந்த அளவுக்கு இது தண்ணி வற்றணுங்கிறது நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், நம்ம ஃபுல்லாக தண்ணி வச்சோம். இப்போது அரை சட்டி தண்ணி வற்றிருச்சு. இந்த பதத்துக்கு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம வடிகட்டிட்டு இந்த தண்ணியை நம்ம அருந்தலாம், குடிக்கலாம். சவானில் அந்த சளிக்கு தேவையான அந்த மருந்தை நான் குடிக்க போகிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். நம்ம இந்த மாதிரி டயத்தில் இந்த குடிநீரை நம்ம குடித்தோன்னா நல்ல எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். எந்த ஒரு வைரஸும் நம்மளை தாக்காது.
நம்மளுக்கு நல்ல பாதுகாப்பை தரும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும்.